டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விற்பனையில் மஹேந்திராவில் 575DI பூமிபுத்திரா மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2011 மாடல் வண்டிங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டி. வண்டியோட ஆர்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பிரேக் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் பிரேக் வந்து வருங்க. கிளச் ஆப்ஷன் வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பின்னாடி ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா கம்மியான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20% அந்த அளவுக்கு உள்ள கண்டிஷனில் உள்ளதுங்க. மஹேந்திராவில் 575DI பூமிபுத்திரா மாடல் வண்டிங்க. 2011 மாடல். இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 2,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருப்பத்தூரில் தாங்க அந்த வண்டி வந்திருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575DI பூமிபுத்திரா மாடல் டிராக்டர் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.